நமஸ்தே. இன்னைக்கு நம்ம 2வது அத்தியாயத்தில் 59வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். விஷயா வினிவர்த்தந்தே நிராஹாரஸ்ய தேஹினஹ ரசவர்ஜம் ரசோப்யஸ்ய பரம் திருஷ்ட்வா நிவர்த்ததே. விஷயாக வினிவர்த்தந்தே நிராஹாரஸ்ய தேஹினஹ ரசவர்ஜம் ரசஹ அப்பி அஸ்ய பரம் திருஷ்ட்வா நிவர்த்ததே. அர்ஜுனன் ஆத்ம ஞானம் அடைஞ்ச ஒரு ஞானியோட லட்சணங்களை கேட்டப்ப பகவான் அதுக்கு பதில் சொல்லிட்டு வராரு. இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் அந்த ஞானி தன்னோட இந்திரியங்களை உள்ளே இழுத்துப்பாரு. எப்போ தன்னோட ஞான நிஷ்டைக்கு ஒரு ஆபத்து வரலாம், ஒரு பங்கம் வரலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப உதாரணமாக ஒரு ஆமையை சொல்லியிருந்தார். கூர்மக அங்காணி இவ அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்திரியாணி இந்திரியாத்தேபியக, இந்திரியாத்தேபியக அப்படின்னா விஷயங்கள்ல இருந்து இந்திரியங்களை அவன் உள்ளெடுத்துப்பான் அப்படின்னு சொல்லியிருந்தார். பொதுவாக நம்ம சாதனைகள்லையும் ஆத்ம ஞானம் அடையிறதுக்கு சாதனைகள்லையும் தமக அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ அஞ்ஞானியோட தமகக்கும், அதாவது இந்திரிய கட்டுப்பாட்டுக்கும், ஞானியோட தமக இந்திரிய கட்டுப்பாட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பகவான் இந்த ஸ்லோகத்தில் விளக்கியிருக்கார். இப்போ ஸ்லோகத்தோட அர்த்தத்துக்குள்ளே போகலாம். விஷயா வினிவர்த்தந்தே, வினிவர்த்தந்தே அப்படின்னா விலகி போகிறது இல்லை நீங்கி போகிறது. நிராகாரஸ்ய தேஹினக, யார் தேஹினக அப்படின்னா இங்கே சாதகன். அந்த சாதகன் அவன் இப்போ ஆகாரம் சாப்பிடலை. நிராகாரம் அப்படின்னா ஆகாரம் இல்லாதவன். இங்கே ஆகாரம் அப்படிங்கிறது 5 இந்திரியங்களுடைய இன்புட்ஸையும் குறிக்கிறது. காதால் கேட்கறதும் ஆகாரம், கண்ணால் பார்க்கறதும் ஆகாரம். இப்படி 5 இந்திரியங்கள்லையும் நம்ம எதெல்லாம் கிரகிச்சிக்கிறோமோ அது அத்தனையும் ஆகாரமாக ஆகிறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சாதகன், இன்ஃபேக்ட் தபஸ் அப்படிங்கிறதே செல்ஃப் டினாயல் அப்படின்னு சொல்லுவோம். இப்படிப்பட்ட ஒரு சாதகனுக்கு விஷயங்கள் விலகி போயாச்சு, ரசவர்ஜம். ஆனால் அவன் மனசில் இன்னும் பற்றுதல் இருக்கும் அப்படின்னு பகவான் சொல்கிறார். ஸோ இங்கே ரச அப்படின்னா பற்றுதல். ஸோ அவனுக்கு விஷயங்கள் தான் விலகிச்சே ஒழிய அது சம்பந்தப்பட்ட வாசனைகள் அவன் மனசில் இன்னும் இருக்குது. அதனால் ஆசைகள் வரலாம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரி, இது அஞ்ஞானியோட நிலை. பகவான் அடுத்து ஞானியோட நிலையை சொல்கிறார். ரசஹ அப்பி அஸ்ய பரம் திருஷ்ட்வா. இங்கே பரம் அப்படின்னா ஆத்மா. ஸோ ஆத்ம தத்துவத்தை தெரிஞ்ச பிறகு அவனுக்கு அந்த பற்றுதலும் அவனை விட்டு விலகி போகிறது அப்படிங்கிறத பகவான் இங்கே காட்டியிருக்கார். இதை காட்டுறது ஒரு சின்ன கதையை பார்ப்போம். ஹிமாலயாஸில் நிறைய சாதுக்கள் தபஸ் பண்ணுற பழக்கம் உண்டு, ஞானத்தை அடையிறதுக்காக. அப்படி தபஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கீழே இருந்து ஒருத்தர் பால் எடுத்துகிட்டு போய் தினைக்கும் கொடுப்பார். இந்த சாதுக்கள் எல்லாம் வேறு வேறு இடத்துல இருக்கிறதுனால ஒரு இடத்துக்கு இந்த பாலை வாங்கிட்டு போகிற பழக்கம் உண்டு. அப்படி வரச்ச 1 மணி நேரம் 2 மணி நேரம் அவங்க நடந்து வர வேண்டி இருந்தது. ஒரு சாது நினைச்சாராம், இவ்வளோ தூரம் நான் எதுக்கு தினைக்கும் நடக்கணும், இந்த நேரத்தையும் நான் தபஸ் பண்ணுறதுல பிரயோகப்படுத்தலாமே அப்படின்னு சொல்லி அவர் சரி நாளைக்கு நான் பால் வாங்க போகிறதில்ல அப்படின்னு முடிவு பண்ணி உட்காந்து தபஸ் பண்ண ஆரம்பித்தார். அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு சாது இவரை கேட்டாராம், நேற்று நீங்கள் பால் வாங்காமல் நல்லா தபஸ் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டப்ப இவர் சொன்னாராம், தபஸ் பண்ணேன், ஆனால் என்னன்னா பால் மேலே தான் தபஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னாராம். அங்கே விஷயம் இல்லை, ஆனால் விஷயத்தில் இருந்த பற்று இன்னும் அவர் மனசில் போகாததுனால அவர் மனசு அதை பற்றியே நினச்சிட்டு இருந்தது. இதைத்தான் பகவான் இங்கே சொல்லியிருக்கார். விஷயங்கள் நீங்கினாலும் ஒரு அஞ்ஞானியோட மனசில் அந்த ரசம், அந்த பற்றுதல் போகலை. ஆனால் ஒரு ஞானிக்கு அந்த ஆத்ம தத்துவத்தை பார்த்ததுனால இருக்கிற சத்தியம் ஒன்றே ஒன்று அப்படிங்கிறதுனால அவருக்கு அந்த பற்றுதலும் அவர் மனசை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இங்கே பகவான் சொல்லியிருக்காரு. நம்ம மேலும் அடுத்த ஸ்லோகத்தோட பின்னாடி கண்டினியூ பண்ணலாம். தன்யவாதக.